கடல்லே இல்லாத மீன் கூட எங்க கடையில இருக்கும். அதுவும் டேஸ்ட்டும் பயங்கரமா இருக்கும்னு சொன்னாங்க. தான் பாண்டிச்சேரியில இருக்க தி ப்ளூஃபின் இந்த ரெஸ்டாரண்ட். சரி அப்படி என்னதான் இருக்குன்னு உள்ள போய் பார்க்கலான்னு பார்த்தா டைனிங் ஸ்பேஸஸ் நம்ம நீட்டா நம்மளுக்கு என்ன சீ ஃபுட் வேணுமோ நம்மளே செலக்ட் பண்ணி சாப்பிட்ற மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. அண்ட் லாப்ஸ்டர்லாம் செம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சிருந்தாங்க. அதுவும் நம்ம என்ன லாப்ஸ்டர் செலக்ட் பண்றோமோ அதெல்லாம் வெயிட் போட்டு அது கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு சர்வே பண்ணுவாங்க. அண்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட சீ ஃபுட் பிளாட்டர்ல இருந்து மீன் குழம்பு ப்ரான் குழம்பு வரைக்கும் சீ ஃபுட்ல என்னென்ன டிஷஸ் இருக்கோ எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். அண்ட் நாங்கள் சாப்பிட்டதுலேயே அவங்களோட ப்ரான்ஸ் ஸ்லெஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ப்ரான்ஸ் ஸ்குட்லாம் இஷ்டத்துக்கு போட்டு ஒரு மைல்டான ஃபிளேவர்ல பக்காவாக கொடுத்தாங்க. தென் அவங்களோட சீ ஃபுட் பிளாட்டர்ல பார்த்தீங்கன்னா லாப்ஸ்டர் கிராப் ஃபிஷ் ப்ரான் ஸ்குட்னு ஸ்பெசிஃபிக் ஓஷன்ல இருக்க பாதி வகை அப்படியே பிளாட்டர்ல வச்சிருந்தாங்க. அண்ட் அவங்க லாப்ஸ்டர் பத்தியும் கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா மீட்லாம் செம்ம சாஃப்ட்டா ஒரு பக்கமான ஃபிளேவர்ல இருந்துச்சு. தென் அப்படியே மெயின் கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா ப்ரான் கிரேவியும் ஸ்குட் கிரேவியும் ஒரு பக்கமான மேட்டர். போனீங்கன்னா ஒயிட் ரைஸ் கூட இந்த காம்போ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாத்துருங்க. அண்ட் நீங்க பாண்டிச்சேரியில சீ ஃபுட்டுக்கு ஒரு பக்கமான ஸ்பாட் தேடி இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பக்கமான ஸ்பாட். போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.